Hi viewers, Assalamu alaikum. Welcome to my channel. இன்னும் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் ஐகான் பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போறது பீஸா மொசரெல்லா எப்படி செய்யறாங்கறத பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வேண்டிய ingredients மைதா flour, warm water and yeast, sugar, salt, oil. Vegetable kodamalaha, green, red and yellow, tomato cherry, mushroom. Mozzarella, black olive, green olive. First yeast activate பண்ணனும். ஒரு bowl எடுத்து warm water ஊத்தி அதுல ஒரு பாக்கெட் yeast கொட்டி இதுல 2 டீஸ்பூன் சுகர் ஆட் பண்ணனும். இது நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 மினிட் ஆக்டிவேட் பண்ண விடணும். இதுல 1 டீஸ்பூன் சுகர் ஆட் பண்ணனும். ஒரு பெரிய பவுல் எடுத்து மைதா flour கொட்டணும். இதுல ஒரு சின்ன குழி ஏற்படுத்திட்டு இப்போ yeast ஆக்டிவ் ஆயிடுச்சு. இதை இப்போ இதுல ஊத்தணும். இதுல 2 ஸ்பூன் சால்ட் போடணும். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணணும். மாவு நல்லா பிசையணும். இப்போ பிசைஞ்சு வைத்த மாவுல 2 ஸ்பூன் ஆலிவ் ஆயில் ஊற்றணும். மாவு நல்லா இழுத்து பிசையணும். பிசைஞ்சு வச்சாச்சு. ஒரு ஈரமான துணி எடுத்து இப்படி கவர் பண்ணணும். இந்த மாவை ஒரு 45 மினிட் அப்படியே விட்டுருங்க. அப்பதான் நல்லா புஷ்ஷுன்னு மாவு வரும். இப்போ மாவு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது நான் 3 பால்ஸா பிரிச்சு வச்சிருக்கிறேன். இந்த அளவுல பீஸா செஞ்சா ஒரு மீடியமான 3 பீஸா செய்யலாம். இந்த ட்ரே எடுத்து கொஞ்சம் ஆயில் தடவிட்டு இப்படி நல்லா வளர்த்துக்கணும். இந்த ட்ரைல ஃபுல்லா வர மாதிரி வளர்த்துக்கோங்க. ஓரத்துல நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. ஒரு கத்தி எடுத்து இப்படி லைட்டா கீறிக்கோங்க. ரொம்ப கீறாதீங்க. அப்பதான் பீஸா ரொம்ப உப்பாம கரெக்டான பொசிஷன்ல வரும். மஷ்ரூம் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். டொமேட்டோ cherry, கொடமிளகா green, yellow and red. இப்போ டொமேட்டோ சாஸ் வச்சு ஃபுல்லா கவர் பண்ணனும். இப்போ சீஸ் போடுறேன். இங்க துருவியே ரெடிமேடா கிடைக்குது. மஷ்ரூம் பிஸாக்கு இப்படி தான் கட் பண்ணணும். பீஸா டெக்கரேட் பண்றேன். கட் பண்ணி வச்சிருந்த மஷ்ரூம் எடுத்து இப்படி அழகா அடுக்குறேன். டொமேட்டோஸ் அடுக்குறேன். கட் பண்ணி வச்சிருந்த கிரீன் கொடமிளகா அடுக்குறேன். எல்லோ அடுக்கியாச்சு. அப்புறம் ரெட் கொடமிளகா அடுக்குறேன். கிரீன் ஆலிவ் சின்ன சின்ன கட் பண்ணதை அதில் அடுக்குறேன். இப்போ பிளாக் ஆலிவ் அடுக்கியாச்சு. ஸ்லைஸ் பண்ணி வச்சிருந்த மொசரெல்லாவை சுற்றி அடுக்கிறேன். இப்போ அடுக்கியாச்சு. லாஸ்டா சீஸ் நிறைய அது மாரி பாக்கெட்ல கிடைக்குது. அதை நிறைய தூவி விட்டுக்கிறேன். இப்போ பீஸா ரெடி. இதை ஓவன்ல வைக்க போறேன். ஓவன்ல ப்ரீ ஹீட் பண்ணி
ஒரு 15 minutes வைக்கணும். இப்போ பீஸா ரெடி ஆயிடுச்சு. சூப்பர் டேஸ்டி பீஸா ரெடி. பீஸா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க, எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த பீஸா உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் டு மை சேனல். Thank you friends. Thanks for watching.